ஹாய் எவ்ரி ஒன், டேஸ்டியான மதுரை சுக்கா மசாலா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள் சிக்கன், வெங்காயம், கருவேப்பிலை. இதுக்கு தேவையான மசாலா குக்கர்லேருந்து வாங்கியிருந்தோம். பேனில் 1 கப் சன்ஃப்ளவர் ஆயில், கருவேப்பிலை, வெங்காயம், சிக்கன், குக்குடு மதுரை சுக்கா மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தால் டேஸ்டியான மதுரை சுக்கா ரெடி. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் இஸ் வெரி சூப்பர். கொஞ்சம் கீழே இருக்கும் கை.